கண் கலங்க வைக்கும் சிட்டுக்குருவியின் பாச போராட்டம். திருப்பூர் காங்கயம் வணிக வளாகத்துறையில் ஒரு சிட்டுக்குருவியின் பாச போராட்டத்தை பார்ப்போர் கண்களில் கண்கலங்க வைத்துள்ளது. வாங்க நாமளும் பார்க்கலாம். திருப்பூர் காங்கயம் பகுதியில் அமைந்துள்ள வணிக வளாகத்துறையில் ஒரு சிட்டுக்குருவி இன்னொரு இறந்து கிடந்த சிட்டுக்குருவியை பார்த்து சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக அந்த சிட்டுக்குருவியை காப்பாற்ற போராடிய காட்சிகள் காண்போரை உருக வைத்துள்ளது. இறந்து கிடந்த சிட்டுக்குருவி இறந்தது என்பது கூட அறியாமல் மற்றொரு சிட்டுக்குருவி அதனை எப்படியாவது காப்பாற்ற விட வேண்டும் என்று எண்ணி அதை கொத்தி கொத்தி எழுப்பிக் கொண்டிருந்தது. இந்த போராடிய காட்சிகள் பார்ப்போரை கண் கலங்க வைத்துள்ளது. இந்த சிட்டுக்குருவியின் பாச போராட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஹைஃபை மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க.